ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது ஒரு ஓல்டு ஃபேன், என் கடைக்கு வந்த ஃபேன் தான். இது ஒரு கஸ்டமர் வந்து இந்த ஃபேனை ரிப்பேர் பார்க்க முடியுமா தம்பி அப்படின்னு தான் கேட்டாங்க. கண்டிப்பாக பார்த்துடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். தம்பி எப்படியா இந்த ஃபேனை ஓட வச்சு தாங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. ஏன்னா இது ஒரு 40 இயர்ஸ் இல்லைனா 45 இயர்ஸ் லேட்டாக முன்னாடியே உள்ள ஃபேனு, இது எப்படியா பார்த்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, இந்த ஃபேனையே அப்படியே புதுசாக்கி கொடுத்தா எப்படி இருக்கும், அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோம். அதனால் இந்த ஃபேனை ஃபுல்லாகவே கழட்டி க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடித்து வேறு லெவலில் ஆக்கி கொடுக்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறாருங்கிறத லாஸ்ட்டில் பார்க்கலாம். இந்த ஃபேனில் மொத்தம் 25 ஸ்க்ரூ இருந்திருக்கு. இந்த 25 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அங்கங்கே தொங்கிட்டு இருக்க வயரையும் ரிமூவ் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் பிரித்து விட்டோம். இது ரொம்ப ஓல்டு ஃபேன் அப்படிங்கிறதுனால நம்ம காயிலில் எதுவும் டேமேஜ் ஆகாமல் மேக்ஸிமம் கழட்டிடணும், அதான் நல்லது. அப்படியே காயில் ஏதாவது ஃபால்ட் ஆகிட்டு காயில் சுற்றணும் அப்படின்னா ரெடிமேடாக கிடைக்காது இந்த மாதிரி ஃபேனுக்கு. நம்ம புதுசாக அதுக்கப்புறம் காயில் சுற்ற தான் செய்யணும். இதை பிரிச்சுட்டு நாங்கள் காயில் சுற்றிடுவோம். ஆனால் மற்ற யாரும் சுற்றுறது கஷ்டம் யோசிப்பாங்க, பழைய ஃபேன் அப்படின்ட்டு. அதனால் எப்போவுமே நீங்கள் ஒரு வேளை கழட்டினீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கழட்டுங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர் தரம் வச்சுல இதில் காயில் போல் வேறு ஃபால்ட்டு தான். இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, வயர் போச்சு, சுவிட்சு போச்சு, வேறு ஒன்றும் பெரிய கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது. இதில் ரெக்கையெல்லாம் லூஸாக இருந்துச்சு, அதெல்லாம் ரிவிட் அடித்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம கழட்டி முடிச்சுட்டு எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கங்கே துரு பிடிச்சிருந்துச்சி, பெயிண்ட் அரைக்குறையாக போயிருந்துச்சு, அதெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கலாம். அப்படி அடித்தா தான் நல்லாயிருக்கும். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நம்ம ஸ்ப்ரேயும் யூஸ் பண்ணல, கம்ப்ரஸரும் யூஸ் பண்ணல. அதை வாடகைக்கு எடுத்து நம்ம அடிக்கிறத விட நார்மல் ப்ரெஸ்லேயே நம்ம அடிக்கலாம். 20 ரூபா ப்ரெஸ்ஸு, 100 ரூபாவுக்கு பெயிண்ட்டு, அவ்வளோதான். மொத்தம் 120 ரூபாவில் வேலையே முடிக்குது. நம்ம வீட்டிலையே இருக்கிற ஓல்டு ஃபேன் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு 120 ரூபா செலவு பண்ணால் அது புதுசாகிரும், பார்க்க நல்லாயிருக்கும், வீட்டுக்கு அழகாக இருக்கும்னா அது செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, செய்யலாம். ஆனால் என்ன கொஞ்சம் சிரமம் பார்க்காம செய்யணும், அவ்வளோதான். இது யார் வேணாலும் செய்யலாம், ரொம்ப ஈஸியான விஷயந்தான். இந்த கோல்டு பெயிண்ட்டு இது ஒரு 70 ருபீஸ், 70 ரூபா தான் வந்துச்சு. இந்த ஒரு சின்ன டப்பா தான், அதுலேயும் பெயிண்ட் மீதி இருந்துச்சு. ஆனால் இதில் 3 கோட் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணால் கூட ஒரு கோட்டு கூட அடிக்கலாம், இன்னும் பார்க்க சூப்பராக இருக்கும். இதே வேறு லெவலில் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த ஃபேனை கொடுத்த கஸ்டமரை ஒரு வாரமாக அலைய விட்டாச்சு. அவரும் வந்து பார்த்து கடுப்பாயிட்டார். கடைசியில் திட்டிடுவாரோ அப்படின்னு நினச்சி தான் டபக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வேறு வேலை இருந்துகிட்டே இருக்கும், யாராச்சும் வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த இடையில தான் அந்த டேபிளை க்ளீன் பண்ணிட்டு இந்த வேலையை பார்ப்பேன். அந்த டைமில் பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். யாராச்சும் பார்த்தா வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கான் அந்த பையன், எதுக்கு அப்படி யோசிப்பாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கப்புறமும் நம்ம கஸ்டமரை வெயிட் பண்ண வச்சோம்னா அவர் கல்லை கொண்டு எரிஞ்சிடுவாருன்னு தெரியும். அதனாலே சரி ஓகே, எதை பார்த்தாலும் வேலைக்கு ஆகாதுடா, உடனே ரெடி பண்ணு அப்படின்ட்டு பெயிண்ட் அடித்து காய வச்சு அடுத்த நாள் மாட்டி வச்சிட்டேன். ஆனால் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு 1.5 ஹவர் இல்லைன்னா 2 ஹவர்ஸ் தான் ஆயிருக்கும். இந்த மாதிரி வேலையை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நேரம் போகலை, டைம் பாஸ் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஓல்டு ஃபேன் எதாவது இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்கு நல்ல நேரமும் போகும், இதில் ஒரு வீட்லேயும் நல்ல பேரும் கிடைக்கும். ஐயோ நம்ம பையன் இவ்வளோ பொறுப்பாக இருக்கானே அப்படின்ட்டு பாராட்டவும் செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போல்லாம் இந்த மாதிரி ஓல்டு ஃபேன் யாருமே ரிப்பேர் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு இஷ்டப்படுறது இல்லை. ஏன்னா எதுவும் ஜாமான் கிடைக்காது, கஷ்டம், அந்த மாதிரியும் இருக்குது. இப்போ உள்ள ஃபேன் எல்லாமே ரெடிமேடாக எல்லாமே கிடைக்கும். காயிலேருந்து கியர் பாக்ஸு எதுனாலும் சரி ரெடிமேடாக கிடைக்கிறதுனால டப்புன்னு அதே வாங்கி மாட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி ஃபேனை வாங்கினோன்னா ஒரு அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு மேக்ஸிமம் யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனாலே நம்ம கஸ்டமருக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான், சரி எப்படியோ ஃபேனை வாங்கிட்டான் அப்படின்ட்டு. பெயிண்ட் அடிக்க வாங்கின தின்னர்லேயே இந்த கிண்ணம், கியர் பாக்ஸு, கப்பு எல்லாத்தையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். அதனால தான் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இந்த கியர் பாக்ஸையும் அதை வச்சு தான் தின்னர் வச்சு தான் க்ளீன் பண்ணேன். பார்க்குறதுக்கு எப்படி நல்லா புதுசாக பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து உஷா ஃபேன்.
ஆனால் நம்ம அடிச்சிருக்க கலர் வந்து ஒரு கிராம்ப்டன் ஃபேனில் இந்த மாதிரி ஃபுல் பிளாக் கலர், ரெக்கை மட்டும் கோல்டு கலரில் இருக்கும். நம்ம அதை காப்பி அடித்து தான் இந்த கலரே கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு காமனாக எல்லாருக்குமே பிளாக்கும் இந்த கோல்டு கலர் இந்த இது ஓரளவுக்கு பிடிச்சிரும். அதனால் இந்த கலர் கண்டிப்பாக அவருக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என் கஸ்டமர்கிட்ட இது பெயிண்ட் அடிக்க போகிறேன் அப்படிலாம் ஒன்றுமே சொல்லவும் இல்லை. அவர்கிட்ட சொன்னது ரிப்பேர் பார்த்து தரேன் அப்படி தான் சொல்லியிருக்கு. நம்ம பாட்டுக்கு கழட்டி பெயிண்ட் அடித்தாச்சு. அவர் பார்த்துட்டு கடுப்பாக எனக்கு ஒரிஜினல் பெயிண்ட் தான் வேணும், இந்த கலரில் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற எண்ணமும் இருந்துச்சு ஒரு சைடில். ஆனால் மாட்டி முடித்ததுக்கப்புறம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைடா. அப்படியே சொன்னாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களே நல்லா தானப்பா இருக்குது, சூப்பராக, இதுக்கு போய் குறை சொல்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் எப்படியாவது தப்பிச்சிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் மாட்ட ஆரம்பிச்சிட்டேன். ரெக்கைக்கு மட்டும்தாங்க 3 கோட் அடித்தேன். மற்ற எல்லாத்துக்குமே ஒரே கோட்டு தான், அதுக்கு மேலே எதுவும் அடிக்கலை. ஆனாலுமே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பிளாக் கலருங்கிறதுனால பழைய கலர் உடனே மறைஞ்சிடுச்சு. இப்போது பேரக்டரும் மாட்டியாச்சு. இப்போ அடுத்து சுவிட்சு, வயரு எல்லாத்துக்குமே லைன் அடிக்கணும். புதுசாக வயரும் போட்டுட்டேன். எப்படியும் இந்த ஃபேனுக்கு ரொம்பலாம் வாங்க முடியாது. இந்த வயருக்கும் சுவிட்சுக்கும் தான் நான் காசு வாங்க போகிறேன். கண்டென்சர் மாற்றிருக்கேன், அதுக்கும் தான் வாங்க போகிறேன். மிஞ்சி போனால் ஒரு 200 இல்லைனா 250 அவ்வளோதான் வாங்குவேன். ஏன்னா நம்ம வீடியோ போடுறதுக்காக ஒரு ஃபேனை யூஸ் பண்ணியிருக்கோம். இல்லை பெயிண்ட் அடிச்சிருக்கேன், எனக்கு எக்ஸ்ட்ரா 500 தாங்க அப்படிலாம் கேட்க முடியாது. கேட்டாலும் அது ரைட்டு கிடையாது, தப்பாயிரும். ஆனால் கேட்டால் தர மாட்டாங்க அப்படின்னு கிடையாது, தருவாங்க. ஏன்னா அவருக்கு இது ஒரு சென்டிமெண்ட் ஃபேனாக தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா 40-45 வருஷத்தில் ஒரு மனுஷனுடைய சிந்தனையோ கனவுகள் எவ்வளவோ இருந்திருக்கும். அதில் எத்தனையோ விஷயங்கள் இந்த ஃபேன்லேயும் இருக்கும், ஞாபகங்கள். பெட்ரப்பரும் மாட்டிக்கலாம். பெட்ரப்பரையும் மாட்டியாச்சு. லைனும் அடித்து முடிச்சிட்டேன். ரொம்ப வயர் வந்து டேப் மட்டும் அடித்தா சரி வராதுன்னு தான் எல்லாத்துக்கும் ஸ்லீவ் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓட்டி பார்க்கலாம் சக்ஸஸ் ஆகிருக்குமா அப்படின்ட்டு. சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஃபேன் நல்லாவே ஓடுது. ஆக்சிலேஷன்லாம் ஆகுதுன்னா பாருங்கள். ஓல்டு இஸ் கோல்டு, அதனால தான் கோல்டு கலரும் அடிச்சிருக்கோம். இவர் தாங்க நம்ம கஸ்டமர். ஃபேன் எடுத்து பேக் பண்ணியாச்சு. ஒரு சாக்குக்குள்ளே வச்சு கெட்டி கொண்டு போகிறாரு. எவ்வளோ எனக்கு கண்டென்சர் மாற்றிருக்கு, வயர் மாற்றிருக்கு, 250 மாற்றணும். தெளிவாக எடுக்க முடியல. அதனால என் கஸ்டமர் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த அடுத்தவனுக்கு அந்த பெயிண்டிங் லொக்கு லூஸுக்கெல்லாம் செய்ய மாட்டான். நமக்கு பெயிண்டிங் நல்லா புது பேன மாதிரி ஆக்கி கொடுத்துட்டான்.